a time, there lived a ghost. He was known to be a killer and feared the most. நம்ம மாச்சாம்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா. வாடிவாசல்ல சீறி வர காளைகள் மாதிரி இளைஞர்கள் பட்டாலும் அழகு தேவதையாய் பெண்களின் காட்சி, கூட்டம் கூட்டமாய் மக்களின் ஆரவாரத்துடன் நடக்கக்கூடிய கோலாகல திருவிழா. நம்ம திருவிழாவை திருவிழா மாதிரி காட்சியளிக்க மணி ஆடியோஸின் கலர் கலர் விளக்குகள், சும்மா அதிருதலன்றதுக்கு ஏத்த மாதிரி அதிர வைக்கும் ஒளிபெருக்கிகள்னு நம்ம மணி ஆடியோஸ் கலர் கலர் விளக்குகள் மற்றும் அதிர வைக்கும் நன்னே நானே தன நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே தன நானே நன்னே நானே. அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாள் அன்னை வீரமகாளி.